Hello makhluk, welcome back to our channel Anita Sulagam. So ini kita ada satu superan video dan ini kita akan pakai. So enak patrik, nana ini pada Dubai di kalau kita irkannya. Wait, Dubai lagi ya. Nama sale itu lah Dubai City. So itu exhibition foto tangga. Ini foto kita tadi patrik, nana 1 month aja. So eno daughter ke exams lah, nana lagi dalam kau mulai. So ipda nana vlog ini ada kepora. Eppuri irk. So friends semua ramai patrik, nana hari ini so nana supera panik tangga. Dubai lah kerma lagi kujar setting selam panik tangga. Apa yang so naga. So aduk aku ya, eppuri lah irkin tu pergi pahk lah. So engkau ni ingin mangga. Anggap aja ini nama exhibition lah, ini nana foto tangga. Ella pun jolly aja pahlah, mangga. So friends, ini bandingan kita kelam biasa, so nama Salem le exhibition pohon itu nanti commonan orang visi orang. Aduh, ini tahun ini mager, rombawa superba be panir kangen solalam. So exhibition mode, semua orang commona, semua orang be rights solai ada, apri landa irkom. So ini exhibition le mande Dubai le, Burj Khalifa, anu mario orang visi, semua orang bandi build panir kangen, so rombawa ala ha, nariya visi le bandi rombawa effort ada pohon kangen solalam, rombawa ala ha panir kangen. So ini koran ini le mande ini samal le orang superba, orang pola itu bukannya solalam. So kandipa koran ini pernah kandipa enjoy panuanga, sebab anda naga entrance kita pergi turko, sebab ular patah ina, naga parking kita taninya ada yang kuritrikanga, two wheeler atau four wheeler atau, semuanya semua parking pada rombo superba anda bercerikanga, 10 rupees ada tu wangrangga, 10 rupees kuritri, nih anda telah park panikila, sebab apa patah ina entrance leh ini time leh pada irik. So mostly நீங்க போற மாதிரி இருந்தா ஈவினிங் டைம்ல போனீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம் சோ அந்த லைட்டிங்ஸ் எஃபெக்ட்ல இருக்கும் மெயினா போட்டோ எடுக்கிறதுக்கு கண்டிப்பா இங்க நல்ல சூப்பரான பிளேसेस இருக்குது நிறைய போட்டோஸ் நம்ம எடுத்துக்கலாம் சோ இது பாத்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் அப்படினு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸிபிஷன்ல என்ட்ரி டிக்கெட் வந்து 50 ரூபீஸ்ங்க அடல்ட்ஸ்க்கு 3 வயசுக்கு மேல எல்லாருக்கும் 50 ரூபீஸ்னு சொல்றாங்க சோ ரெண்டு டிக்கெட் நாங்க வாங்குறோம் சோ பாத்தீங்கன்னா உள்ளார வந்து இந்த நைட் டைம்ல பாத்தீங்கன்னா இப்படி தான் இருக்கு சோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க பார்க்கிறதுக்கு வந்து எப்படி சொல்றது வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்குது ரொம்ப எஃபோர்ட் எடுத்து பண்ணி Kangen solala, so anda lalu supera rendah deh. Maina photos kala pating na, bare level rendah deh, rombong rombong pucil rendah deh. Pating na, the lighting effect sorda na beri grow abdi na, rombong nalar kau. Entry kulla pating na, ini perida irik. Solala deh, the entrance ulara pating na, the floor lalu deh, semuanya rombong alaha panik kanga. So, nengah views pakai mode, umur kita tahu, main dalam kau angkuman deh panik kanga print soliter. So, pada ini nengah off nila madri bercer kanga, aduh tu fulla paper leh panik kanga. So, rumpun bala ham tu pakai dek. Aduh night time la, nala internet kapan pada ini supera rendah nih deh views mandor rumpun supera rendah. But ulara apain pada ini, nana kau deh kamaran orang ishima dah rendah. As usual exhibition la, nala bercer kanga, kau rides serko, snacks items la serko, amda malu nih deh. But veli look pada ini, nana samaya Brahma nama panik kanga, rumpun rumpun aku dicer deh. Pada ini, ipa semua ulara rate la pada ini abdi nana. Bayang kerana rate potong naga, so anak kita aduh rompoh rompoh shopping ager. Entry benda 50 rupees dah ada, perbincangan kerja kita mampu yer lah, but ulah rupa itu over rights me benda patengin lah, bayang kerana mana ratingnya, so aduh benda aduh rompoh itu ada ni deh nak, so rompoh snacks lah ni, segala macam rompoh jasti ada rate segala macam. So ingat itu naga photo sessions lah patengin lah, super ager patengin lah, rompoh rompoh dah ada. Photo sessions kita hari kita dalam ingat pola. So asalnya nampul udah mangga, adem marga nana nariya photos lah ada kita. So, in daughter me pati na rombong rombong enjoy pernah na rides segala me outdoor rides mandor na rendu rides mandor dah pernah, segala rides kita nak pergi la. So, in the bridge madri potongan pati na segala pati na orang rombong rombong nature la rendu pakar ke rombong kudu cipta. So, ini mandi April na liriku opening na kaitu na orang kita so pati na ini mandi April 18th variki liriku opening solikanga. So, April 18th varikum stop panirwang ada kulla. Adikapun pati na orang 10 days break kurukanga. The 10 days break la bear setup la orang mandi save porda orang so naga mereka porda so naga. So, kandi pas guys kandi pas niaga orang May 1st week lela ni superan orang visiun leder pakalam. Nama sale exhibition la mandir. So, the coming 18th varikum in the setup Dubai city in the setup mandi liriku pogo. So, pakai dah mana tararama niaga pergi orang pelanding le kuri pergi enjoy pan. So in this case, there are photos as usual, we can see it in a few places. So all of them are 3D effect photos. We can see it in the end of the end of the as usual photo session. So that's why we have a very close friend, Niranjini, and his family. So it was very surprising. So we can meet them and get some photos. We are very happy. They are cute baby. They are very cute. So they are very happy to meet them and meet them. So
அப்புறம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தேவையான ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஷாப்பிங் ஏரியாஸுங்க, நிறையா விஷயங்கள் வச்சுருவாங்க. பட் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. நார்மலான ஒரு விஷயங்கள், இப்போ ஒரு பேண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது 20 ருபீஸ்க்கு கண்டிப்பாக அது கிடையாது, ஜஸ்ட் 10 ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். பட் இவங்க வந்து 25-30 அப்படிங்கிற ஒரு மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருந்ததுங்க. பிந்தி பேக்கெட்லேருந்து எல்லாமே ரொம்ப ஜாஸ்தி. ஜஸ்ட் நான் உங்களுக்கு வீடியோஸ் மாதிரி எடுக்கலாம்னு சொல்லி தான் நான் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் அங்கே பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காகட்டும் நிறையா இருக்குது. பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது, பிட் காஸ்ட்லி உள்ளார எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மசாலா ஐட்டம், தனிகை மசாலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மசாலா பேக்கெட் வச்சுருந்தாங்க. நான் கூட ஒரே ஒரு பேக்கெட் வாங்கினேங்க, சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து போனோடனே பார்த்தீங்கன்னா இந்த ரசம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, நம்ம ஜென்ரல் ரசம் அதை கொடுத்துருந்தாங்க, குடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குடிச்சு பார்த்தா நல்லாவே சூப்பராகவே இருந்தது. ஸோ அதனால் ஒரு பேக்கெட் மட்டும் நான் வாங்கினேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டாய் ஷாப்புக்குள்ளே நினைச்சிட்டேங்க. ஸோ நினச்சிட்டு அப்படியே ஜஸ்ட் ஒரு லுக் தான் பார்த்துட்டு போனேன். ஸோ இது வந்து நம்ம இது வாங்க போகிறதில்ல, பட் அதனால் நான் வந்து சும்மா பார்த்துட்டு போனேன். பட் எல்லாமே பயங்கரமாக காஸ்ட்லியாக இருந்தது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி சோப்பு சாமானம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமே நிறைய விஷயங்கள் வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இதெல்லாமே வந்து எக்ஸிபிஷனில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுங்க நிறைய விஷயங்கள். நான் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே வாங்கலை, ஜஸ்ட் ஜஸ்ட் ஒரு பார்த்துட்டு போனேன் அவ்வளோதான். இந்த மாதிரி கிண்ணம் டம்ளர்ஸ் இதெல்லாமே இருந்தது. பட் ஆனால் அந்த குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம குவாலிட்டியாக வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தது, ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாதுங்க. பட் ஓகே, நீங்கள் பார்த்து ஜஸ்ட் என்ஜாய் பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எகெயின் வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செராமிக் ஜார்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, நிறைய இது வச்சுருந்தாங்க. ஸோ இதுவுமே ப்ரைஸ் கொஞ்சம் பிட் ஹை ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்து அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஐட்டம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்க்குறோம். ஸ்நாக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா வச்சுருந்தாங்க, ஜிகர் லண்டாஸ் ஆகட்டும், ஒவ்வொரு விஷயங்களுமே பயங்கர பயங்கர காஸ்ட்லி. எகெயின் எகெயின் நான் சொல்கிறேன், இதில் வந்து நான் வந்து ஒரே ஒன்றை மட்டும் வாங்கணும், அப்பளம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். பட் இது ஒரு அப்பளம் வந்து 50 ருபீஸ் போட்டிருந்தாங்க, பயங்கர எனக்கே ஷாக்கிங்க. நான் முன்னாடி போகும்போது 20 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்தது, பட் 50 ருபீஸ் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. பட் எனிவேஸ் நம்ம எக்ஸிபிஷன் போயிட்டு இந்த பிக் அப்பளம் எதை எப்படி சாப்பிடாமல் இருக்க வியூஸ் பாருங்க, அதனால் வாங்கி நானே என் டாக்டர் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம். நல்லா இருந்தது, அசிஷன் மாப்பிளம் எப்படி இருக்கும். ஸோ அதே மாதிரி சூப்பராக இருந்தது, பட் ரேட் வெரி ஹை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கேம் செஷன் போகலாம். கேம் செஷன்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரி டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் 70 ருபீஸ் அந்த மாதிரி பெர் ஹெட்டே வச்சுருந்தாங்க. ஸோ எல்லா ரைட்ஸுமே அவங்க சொன்னது எபோவ் 70 தான், 70 and above தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரைட் கொலம்பஸ் ரைட். ஸோ நாங்கள் அதில் ஏரியா காந்தோம். ஸோ ரொம்ப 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 ஜாலியாக இருந்தது. ஸோ ஒரு டைம் பாஸ் அப்படிங்கும் போது குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் எக்ஸாம் முடிஞ்சிச்சு, ஒரு பெரிய பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ல வெளியில் வந்திருப்பாங்க எக்ஸாம் முடிஞ்சு, அவங்களுக்கு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் அப்படின்னா குழந்தைங்களை கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வரலாம். உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எல்லாமே நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ரைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா ரைட்ஸும் போல ஜஸ்ட் 2-3 ரைட்ஸ் மட்டும் போனோம். ஸோ அதை சூப்பராக கம்ப்ளீட் பண்ணி நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து வீல் ரைடு தான் போனோம். ஸோ அந்த வீல் ரைடு எல்லாருக்குமே தெரியும் வந்து இது எல்லாமே போகாமல் இருக்க மாட்டோம் எக்ஸிபிஷன் போனோம்னா. ஸோ சூப்பராக இருந்தது. ஸோ மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வியூஸ் எல்லாம் எடுத்துருங்க, மேலே போக போக கீழே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜஸ்ட் அப்படியே பாருங்க. ஸோ ரைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஓகேவாக இருந்தாங்க. ரெகுலராக என்ன வச்சுருந்தாங்களோ அதுதான் இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து இந்த மாதிரி ஸ்கேரி ஹவுஸ் இருந்தது, 3D மூவி இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. நாங்கள் வந்து ஒன்றே ஒன்று தான் போனேன், மேஜிக் மிரர் இருந்தது. ஸோ அதுக்குலாம் நாங்கள் போகல, அந்த ஸ்கேரி ஹவுஸ் மட்டும் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு போனோம். அது வந்து பெர் ஹெட் வந்து 40 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ நானும் என் டாக்டரும் போனோங்க. இப்போ உள்ளார போய் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து எனக்கு ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டனா நம்ம எல்லாருமே நம்ம பயந்துக்குவோம். பட் இங்கே வந்து அந்த சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே நல்லா இருந்தது. பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. பட் ஆனால் வெளியில் வந்து பார்க்கும்போது இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப பெரிய எஃபெக்டாக இருக்கும் அப்படிலாம் எனக்கு இல்லை. பட் ஓகேவாக இருந்ததுங்க, அவ்வளோதான், சூப்பராக இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து ஒருத்தர் வந்து ஃபேஸில் வந்து ஒரு ஸ்காஃப் மாதிரி போட்டு பயப்படுத்திட்டு இருந்தாங்க, இதுதான் ஸ்காரி ஹவுஸ்னு வேறு சொன்னாங்க. ஸோ ஓகே, நம்ம போனதுக்கு ஏதோ பண்ணிட்டு வந்தாச்சு, அவ்வளோதான் பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் எஃபெக்ட்லாம் இப்படி தான் இருக்குது. நாங்கள் இதுக்கு மேலே அங்கே உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ எல்லா லைட்டுமே நாங்கள் போகல, ஜஸ்ட் ஒரு 2-3 லைட் போயிட்டு நாங்கள் விட்டுட்டோம். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நைட் வியூவில் இப்படி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு காட்டணும் தான் நான் இதை காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். நைட் டைமில் போனீங்கன்னா நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், ரொம்ப சூப்பராகவே இருந்தது.
ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நம்ம துபாய் சிட்டி அப்படின்னு சொல்கிற ஒரு எக்ஸிபிஷன் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஸோ ஃபைனலி அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களில் நீங்கள் உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் இந்த சம்மரை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சி நம்ம இருக்காமல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு அன்ஃபேஸ்புக் சேனல். ஸோ அடுத்த சூப்பர் டூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணிட்டு அதற்கு டேக் கேர், பை பை.